சளி, இருமல். அந்த சளி வந்து வெளியில வராது. நிறைய இருமுவாங்க. ஆனா இருமி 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 இப்படியே நெஞ்செல்லாம் வலிக்கும், வயிறெல்லாம் வலிக்கும். ஆனாலும் அந்த சளி வெளியில வந்தாதான் நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அந்த சளி வெளியில வராது. நான் திருமதி தங்கம் அன்பு கணபதி, சித்த மருந்துகள் தயாரிப்பாளர், வேளச்சேரி. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது காஃபமைன் இந்த டானிக், ஆடாதொடா, கண்டங்கத்திரி, தூதுவளை இதெல்லாம் போட்டு தயார் பண்ணுறதா. என்ன நீங்கள் வீட்டில் கஷாயம் வச்சு சாப்பிட்றது பதிலாக நாங்கள் ஒரு ரெடிமேட் கஷாயம் கொடுக்குறோம். இது லேசாக சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு அதுக்குள்ளே இந்த டானிக் 3 மூடி அளந்து ஊற்றி, பெரியவங்களுக்கு 3 மூடி, குழந்தைங்களுக்கு ஒரு மீடியமாக இருக்கிறவங்களுக்கு 2 மூடி, சின்ன குழந்தையா இருந்ததுன்னா 1 மூடி சூடு பண்ணி வெதுன்னு சூடு பண்ணி அப்படியே கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே உள்ளே இருக்கிற சளி வெளியில் வந்துடும். அவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க. இது எப்படின்னா 1998 ஒரு கந்தசாமி கன்ற கல்லூரி வரலாற்றில் மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் வந்து 2 பேர், ரங்கநாதனும் முருகனும் இறந்துட்டாங்க. டிரைவர் இறந்துட்டார். அதில் சார் மட்டும்தான் உயிர் பழைச்சாரு. 5 விழா எலும்பு உடஞ்சிருச்சு, முழங்கால் அடிபட்டு போச்சு, 4 பல்லு அடிபட்டுருச்சு. இந்த விரல் வந்து இப்படி கட்டாயி இந்த கொஞ்சோண்டு இங்கே மட்டும்தான் தொடுத்துக்கிட்டு இருந்தது, இது பூரா கட்டாயி தொங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் தான் வந்து சார் மட்டும் உயிர் பிழைக்க முடிஞ்சுது. அப்போது அந்த விழா எலும்பு உடஞ்சிருந்தப்ப சளி வரும். அப்போது டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அது. அப்போ பனி நாள் இல்லையா? அப்போது ஏற்கனவே பனி நாள், அதில் வந்து விழா எலும்பு ஒடிஞ்சிருக்கு. இதில் நல்ல சளி பிடிச்சிச்சு. அந்த சளி வெளியில் வரமாட்டேங்குது. அவரால் இரும முடியல, பயங்கரமாக வலி. அப்போது நான் ஒரு ஹீட்டர் வாங்கி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி இந்த டானிக்கை 3 மூடி அளந்து ஒரு டம்ளரில் வச்சு அந்த வெதுன்னு சூடான வாட்டி கொடுத்தோம்னா அப்படின்னாங்கன்னா அப்படியே அந்த சளி வந்துடும். அடுத்து ஒரு 1 or 2 hours அவர் ஃப்ரீயாக இருப்பார். அதுக்கப்புறம் திரும்பி சளி வரும்போது இதை மீண்டும் சூடு பண்ணி இப்படி எத்தனை முறை வேணாலும் கொடுக்கலாம். அதனால தப்பு கிடையாது. அந்த மாதிரி கொடுத்து அவருக்கு வந்து அந்த ரொம்ப இருமல் சளி அப்படிங்கிறதுலேருந்து அப்பா வந்து உதவியாக இருந்தது காஃபமைன். காலையில் 3 மூடி, மதியம் 3 மூடி, இரவு 3 மூடி, இந்த மாதிரி வெதுன்னு கொடுக்கலாம். அதிக பிரச்சனை உள்ளவர்கள் திரும்பவும் சூடு பண்ணி குடிச்சிக்கலாம், தப்பு இல்லை.